என் பையனுக்கு பால் வாங்கலான்னு வெளியே போயிருந்தேன். வெளியே போன இடத்துல நிறைய மரம் விழுந்துருக்கு, தண்ணி நிறைய, ரோடு ஃபுல்லாக தண்ணி. கவர்மெண்ட் வந்து நமக்கு லீவ் விட்டது வந்து நம்ம வீட்டில் சேஃபாக இருக்கணுன்றதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து நமக்கு லீவ் விட்டுருக்கு சின்ன பசங்களுக்குலாம். அதையும் தாண்டி வந்து பேரண்ட்ஸ் வந்து சின்ன பசங்களை வந்து கூட்டிகிட்டு போய் ரோட்லலாம் காட்டுற காட்சியெல்லாம் நான் நிறையா பார்த்துட்டேன். ஏன்னா வந்து கூட்டிகிட்டு போய் பாருங்கள், இங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது, அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது. மைண்டில் ஒன்றே ஒன்று மட்டும் அதை நினச்சிங்க, பசங்களுக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். மழைன்றதுனால அங்கங்கே ட்ரைனேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? நம்ம அதை பார்க்காம நம்ம பசங்களை என்ன தான் ஜாக்கிரதையாக வெளியில் கூட்டிகிட்டு போனாலும் பசங்க நம்ம கையை உதறி விட்டுட்டு ஓடுற காட்சியெல்லாம் நம்ம நிறையா பார்த்துக்கணும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, வெளியில் எங்கேயும் போகாதீங்க, வீட்டிலே இருங்க. கூடுமான அளவுக்கு பெரியவங்க வெளியில் எதாவது வாங்கினா போயிட்டு வாங்க, சின்ன பசங்களை கூப்பிட்டு போகாதீங்க.